2013 ஒரிகனை சேர்ந்த கிறிஸ்டபருங்கிற நபர் தனிமையை விட்டு வெளியே வரணும்னு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஒரு டேட்டுக்கு போயிருந்திருக்கிறாரு. ஏஜ் அட்டன் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு, கல்யாணமும் நடக்கல, ஒரு ஃபர்ஸ்ட் நைட் கூட அட்டெம்ப்ட் பண்ணல. ஆனா அவர் நல்ல நேரம் அந்த பொண்ணு வரல. அது எப்படி நல்லதுன்னா, கிறிஸ்டபர் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி ஏன் வரலன்னு கேட்கறதுக்கு பதிலா வராம இருந்ததுக்கு தேங்க்ஸ் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நீங்க வராததுனால மனசு உடைஞ்சு போனேன்னா வீட்டுக்கு போனா தனிமையில இன்னும் உடையும்னு சொல்லி அங்கேயே பக்கத்துல இருந்த லாட்டரி கேம்ஸை ட்ரை பண்ணி பார்த்தேன். என் நல்ல நேரம் முதல் ட்ரைலயே 35 லட்சம் ரூபாய் வின் பண்ணிட்டேன், ரொம்ப நன்றிங்க நீங்க வராம இருந்ததுக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. நல்ல வேலை நீங்க ஓகே சொல்லிட்டீங்கன்னா என் ஃபோக்கஸ் ஃபுல்லா உங்களுக்கு போயிருக்கும். சொத்தெல்லாம் உங்க பேர்ல வாங்கியிருப்பேன். இப்ப நானே வச்சுப்பேன் எல்லா சொத்தையும்.